இந்த வாய்ப்பினை ஏற்படுத்திய கொரியா தமிழ் சங்கத்திற்கும் முனைவர் ஐயா அரவிந்த்ராஜா அவர்களுக்கும் என் நெஞ்சமிருந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பின்னை நின்று என்னை பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிறார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாற என்ற திருமூலரின் வரிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். கல்லில் ஒளியெழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியில் புகுந்து சுவையாகி நெல்மணி பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியதால் மெல்லியதில் வித்தார நகையாடி சொல்லுக்கு சொல்லோ சுவை கொண்டு செந்தமிழ் வாழியவே சிந்தி வறுமை துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலம் நண்பாலாகி என் நாவல் நடனம் புரிய வந்த நறுநமிழே உன்னை வணங்கி அவையோரை வணங்கி என் கவிதையை படைக்க வந்துள்ளேன். செம்மொழி இது எம்மொழி, முன் தோன்றிய மூத்த மொழி, உலக மொழிகளின் தாய்மொழி, முன்னோர் பாடிய முதுமொழி, பரவி கிடக்கும் பழமொழி, காலத்தை வென்ற மொழி, சொற்கள் கிடக்கும் சிறக மொழி, இலக்கியம் பல இயற்றிய மொழி, கம்பன் கவி பாடிய மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, வள்ளுவத்தை விதைத்த மொழி, சிறப்பு குன்றா சீர்மொழி, பிறப்பு முதலே ஓர் மொழி, முச்சங்கம் வளர்த்திட்ட எம்மொழி, எக்காலமும் மொழியா எங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழி. தமிழ் இயற்கையாகவே தோன்றிய மொழி. தொன்மை முன்மை எண்மை ஒன்மை இளமை வளமை தாய்மை தூய்மை செம்மை மும்மை இனிமை தனிமை பெருமை திருமை இயன்மை வியன்மை என்று 16 சிறப்புகளை பெற்ற ஒரே மொழி எங்கள் தாய்மொழியாகிய தமிழ் மொழி. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று கூறுகிறார் உ.வே.சா. தமிழ் தமிழ் என்று பலமுறை அடிக்கடிக்கு சொல்லி பார்த்தால் அமிழ்து அமிழ்து என்று ஒலிக்கும். ஆகவே தமிழ் இனிமையானது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்கால் தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். திங்களோடு செல்லும்பரி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் பொங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய், முழங்கு சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோல் எங்கள் வெற்றி தோல். கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனல்கமந்து வீரம் செய்கின்ற தமிழெங்கள் மூச்சாம். தமிழெங்கள் பேச்சல்ல, தமிழெங்கள் மூச்சு. அன்னை தமிழே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நற்கனியே, கன்னி குமரிகள் கொண்ட நாட்டிடையில் மன்னி கரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, என்னரும் பாப்பத்தை என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவோமே என்று நாங்கள் போற்றுகின்ற தமிழை எவன் பழித்தாலும் அவனை மிதி விடாதே. தமிழ் சிறகால் வானத்தை அளக்கலாம் வா. நாடெல்லாம் வெள்ளுவனை நகலடிக்கும், நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும், ஏடெல்லாம் இளங்கோவின் நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், காடெல்லாம் பாவேந்தர் களம் அமைக்கும், கடலெல்லாம் களம் இறக்கும். ஆனால் தமிழன் வீடெல்லாம் மட்டும்தான் தமிழ் விளக்கின் வெளிச்சத்தை இருட்டடிக்க செய்திருக்கும். பாலு முறையை நீ மட்டும் விரும்பு, மற்ற தனிமொழிகள் பாராதே திரும்பு என வாய்மொழிக்கு வரப்பு கட்ட மாட்டேன். வயிற்று மொழிக்கு பிற மொழிதான் வலியன் என்றெண்ணி தாய்மொழியை நோய்மொழியாக கருதும் உந்தன் தவறான போக்கை தான் கண்டிக்கிறேன். தாய்மொழி உன் கட்டை விரல், அதை சுற்றி தனி மொழிகள் பிற விரல்கள் உணர்ந்து கொள்வி. வாய்மொழி வரிசையில் முதலில் உந்தன் வாய்க்காலில் தாய்ப்பாலை வரட்டும் தம்பி. தாய்மொழிகள் பாய்மரத்தை விரிக்கலாம் வா, தமிழ் சிறகால் வானத்தை அளக்கலாம் வா. காற்றுக்கு புதிய திசை காட்டு இளைஞனே, வீட்டிற்கு உயிர்வேலி, வீதிற்கு விளக்குத்தூண், நாட்டிற்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ. வானுக்கும் பூமிக்கும் வைக்கப்பட்டிருக்கும் ஏனி உன் மேனி, இலைப்பறியாணி தேனி. திசை காட்ட தெரியாத திண்ணை பேச்சுக்களை அசை போட்டு கொண்டிருக்கும் மகிழினையாய் மாறாதே. உன்னுடைய தேகத்தின் உறுப்புகளை வளர்க்கும் நீ உன்னுடைய தேசத்தின் உயர்வுக்கு செய்ததென்ன? சோற்றுக்கா உன்னுடம்பு, சோம்பல்கா நீ விருந்து, காற்றுக்கு புதிய திசை காட்டலாம் வா எழுந்து. என் உயரம் இதுவென்று எழுந்த நெல், அப்போது விண்ணுயரம் கூட உன் விழாவுக்கு கீழேதான். செங்காந்தலாம்பல் அனிச்சம் குவளை குறிஞ்சி வெற்றி செங்கோடு வேரி தேமா மணிச்சிகை உந்துள், கூவிளம் மருளம் சுள்ளி கூவிரம் வடவனம் வாகை குடசம் எருவை சிறுவிளை கருவிளம், பைனி மானி குரவம் பசும்புலி வகுளம் காயா ஆவிரை வேரல் சூரல் சிறுபுடை, குறுநறு கண்ணி குறையிலை மருதம் கோங்கம் போங்கம் திலகம் செருந்தி பாதிரி அதிரல் சண்பகம், கரந்தை குளவி மாம்பூ தில்லைப்பூ பாலைப்பூ முல்லைப்பூ கஞ்சங்குளை பிடவம் செங்கருங்காலி வாழை, வள்ளி நெய்தல் தாளை தலவம் தாமரை ஞாழல் மொவ்வல் கொடுங்குடி சேடல் செம்மல், சிறுசங்குரளி கோடல் கைதை வளை காஞ்சி கருங்குவளை பாங்கர் மரவம் தணக்கம் ஈங்கை, இளவம் கொன்றை அடும்பு ஆத்தி அவரை பகன்றை பலாசம் பிண்டி வந்தி பித்திகம், சிந்துவாரம் தும்பை துளாய் தோன்றி நந்தி நரவம் புன்னாகம் பாரம் பீரம் குறுங்கத்தி,
ஆரம் கால்வை புன்னை நரந்தை நாகப்பூ நள்ளிருநாரி குருந்தம் வேகை புல இந்த சங்க இலக்கிய பூக்களை தூவி அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த ஜெனட் அக்காவிற்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.